இந்த வீக்கெண்டில் தரமாக என்ஜாய் பண்ணுறக்கு ஒரு ஸ்பாட் சொல்கிறேன், உடனே நோட் பண்ணிக்கோங்க. அதுதான் நம்ம சுருளி ஃபால்ஸ். இது கிட்டத்தட்ட தேனியிலேருந்து 48 கிலோமீட்டர்லையும், சின்னமனூர்லேருந்து 26 கிலோமீட்டர்லையும், கம்பத்துலேருந்து 8 கிலோமீட்டர்லையும் இருக்குது. ஸோ இங்கே போகிறதுக்கு பெரிய ஆளுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, குழந்தைங்களுக்கு 20 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இங்கேருந்து நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 1 கிலோமீட்டர் வரையும் நடந்து போகணும். நடந்து போனீங்கன்னா அந்த ஃபால்ஸ் வந்துடும். ஸோ இங்கே போயிட்டு நீங்கள் நல்லா வைப் பண்ணிட்டு என்ஜாய் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் போனீங்கன்னா பயங்கரமாக அலப்பறை பண்ணிட்டு வரலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்களா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. போகாதவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வா மச்சாங்க போகலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. அடுத்து இதே மாதிரி எந்த டூரிஸ்ட் பிளேஸை நம்ம வீடியோ எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. இதே மாதிரி அப்டேட்ஸ் ஒன்றுனா சதீஷ் vlogs ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.